ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நானும் உங்கள் கல்கி. இன்னைக்கு நான் எங்கள் அண்ணனும் மொத்த மாடியில் விளையாட போகணும். என்னென்ன தெரியுமா? அங்கே வாங்க பார்க்கலாம். பக்கத்துல மனித பறவை தெரிஞ்சிட்டு அது பார்க்குற பறவை இது இல்லை, டைனோசர். அது பறக்குற டைனோசரு. கொஞ்ச நேரத்தில் அது எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு எங்கள் அண்ணன் போலீஸுக்கு கால் பண்ணி ஹெல்ப் கேட்டான். கொஞ்ச நேரத்தில் எந்த ஒன்று யார் வந்தாங்க தெரியுமா? நீங்களே பாருங்க. என்ஜாய் பண்ணீங்களா? உங்களுக்கு பிடிச்சும் நம்புறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.